Hello my dear students. Now we are going to see the poem Crocodile. This poem was written by Lewis Carroll. Okay, fine. Before we go to the video, let's watch the poem now. Crocodile. How doth the little crocodile improve his shining tail and pour the water of the Nile on every golden scale? How cheerful he seems to grin, how neatly spreads his claws, and welcomes little fishes in with gently smiling jaws. Okay students, now repeat after me. Crocodile. How doth the little crocodile improve his shining tail and pour the water of the Nile on every golden scale? How cheerful he seems to grin, how neatly spreads his claws, and welcomes little fishes in with gently smiling jaws. ஓ சிறிய முதலையே, நீ எப்படி இருக்கிறாய் பார். உன்னுடைய பிரகாசமான வாளை நீ எவ்வாறுதான் மேம்படுத்துகிறாய்? நைல் நதியின் நீரை உன்னுடைய ஒவ்வொரு தங்கச் செதிலின் மேலும் ஊற்றுகிறாயே. நீ எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறாய் என்பது உன்னுடைய சிரிப்பில் தெரிகிறதே. நீ எவ்வளவு அழகாக நகங்களை பரப்பியுள்ளாய். ஆற்றில் இருக்கும் சின்னஞ்சிறு மீன்களை நீ விளையாட வாய்க்குள்ளே வரவேற்கிறாய். அதுவும் உன்னுடைய மென்மையான சிரிக்கும் தாடையை கொண்டே. இந்த பாடலின் ஆசிரியர் லெவிஸ் கேரல் இங்கிலாந்தில் உள்ள டேரஸ்பரி என்னும் கிராமத்தில் ஜனவரி 27 பிறந்தவர். இவர் ஒரு மிகச்சிறந்த புகைப்பட கலைஞர், கட்டுரை, அரசியல் விளம்பர சிற்றேடு, மேலும் கவிதைகளையும் எழுதியுள்ளார். இவர் முக்கியமாக ஆலிஸ் அட்வென்ச்சர்ஸ் இன் வண்டர்லேண்ட் என்ற கதையின் மூலம் பிரபலமானவர். இவருடைய நாவலின் கதாநாயகியான ஆலிஸ் முதலையை பார்த்து விவரிப்பது போல crocodile என்ற இந்த பாடல் அமைந்துள்ளது.